டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நெல் அறுவடை இயந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெல் அறுவடை இயந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இன்ஜின் ஜாண்டியர் இன்ஜினுங்க. பாக்ஸு பல்கர் பாக்ஸு ஜாண்டியர்லாம் 5310 55 HP 4 வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வந்து வருங்க. மூவிங் தாங்க. வண்டியுடைய மாடல் 2017 மாடல் வண்டிங்க. இன்ஜின் மற்றும் பாக்ஸ் பொறுத்த வரைக்கும் நல்ல தெளிவான கண்டிஷனில் வந்து உள்ளதாக சொல்லியிருக்காங்க. ஓனர் சிங்கிள் ஓனர் தாங்க. ஹார்வெஸ்டர் பொறுத்த வரைக்கும் எந்த செலவுமே இல்லை. எடுத்துகிட்டு போகிறவங்க அப்படியே ஃபீல்டில் கொண்டு போய் ஓட்டலான்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஹார்வெஸ்டருடைய வீடியோவும் வந்து இந்த வீடியோவோட கடைசியில் கொடுத்துருக்கேங்க. தேவைப்படும் நண்பர்கள் வீடியோ வந்து பார்த்து கொள்ளலாங்க. 2017 மாடல். இந்த நெல் அறுவடை இயந்திரத்துடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 13 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. 13 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. இருக்கும் இடம் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டத்தில் மட்டதாரி கிராமம் அப்படிங்கிற இடத்துல தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க. நெல் அறுவடை இயந்திரம் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.